jolt and then you'll die. வெல்கம் டு MKBGN. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குளத்தூரில் இருக்கக்கூடிய சென்னை பெட்ஸ் வேர்ல்டுன்ற கடைக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பேர்ட்ஸ் வச்சுருக்காங்க. உள்ள ஃபுல்லாக டேம்டு பேர்ட்ஸ் தாங்க, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ இவர் வந்து டாக்ஸ் ட்ரைனிங்லேருந்து எல்லாம் சினி ஃபீல்டுக்குன்னு சொல்லிட்டு இதில் இருக்கக்கூடிய சீனுன்றவர் வந்து அவ்வளோ தூரத்துக்கு வந்து பெட்ஸோட அட்டாச்மெண்ட்டாக இருக்கார். ஸோ அவரோட ஷாப் தான் இது. அவரை மீட் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. சும்மா எப்போ பார்த்தாலும் ஏகப்பட்ட பெட்ஸ் வெரைட்டிஸ் வச்சுருக்காருங்க. வாங்க இன்றைக்கி கடைக்குள்ளே போய் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்னென்ன பேர்ட்ஸ்லாம் வச்சுருக்காரு, என்னென்னலாம் பெட் வச்சுருக்காருன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க அந்த ஷாப்பை நம்ம இன்றைக்கி ரிவ்யூ பண்ணுவோம். நம்ம சென்னை பெட்ஸ் வேர்ல்டு இப்போ நம்ம குளத்தூரில் லொக்கேட்டாக இருக்குது நம்மளோட ஷாப்பு. இந்த கலர் பீஸ் மார்க்கெட்லாம் இருக்குங்க, அந்த ஏரியாவிலே இருக்குது நம்மளோட கடை. ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்குது நம்ம கடை தான். சென்னை பெட்ஸ் வேர்ல்டும் போர்டு போட்டிருக்கோம். நம்மக்கிட்ட வந்து ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா டேபிள் பேர்ட்ஸ் எப்பவுமே இருக்கும். ஹேண்ட் டேபிள் பேர்ட்ஸ் இருக்கும், அந்த சிக்ஸ் இருக்கும். உங்களுக்கு எதனா ப்ரீடிங் பர்பஸ்னா இது பேரண்ட்ஸு அந்த மாதிரி பேர்ட்ஸ், எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு ரெப்பேர்ஸும் பண்ணிகிட்ருக்கோம். சுகர் கைடர்ஸ், ஃப்ளைங் ஸ்பிரிட்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எது கேட்டாலும் நம்மக்கிட்ட ரெகுலராக இருக்கும். இது நம்மகிட்ட ஃபார்மும் இருக்குது, நம்மளோட ஓன் ப்ரீடிங்கும் இருக்குது. எல்லாமே நம்ம அங்கேருந்து கலெக்ட் பண்ணி வர பேர்ட்ஸும் இருக்குது, சிக்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட கிடைக்கும். இது உங்களுக்கு எதெல்லாம் உங்களுக்கு கொண்டு போகிறீங்க, ஏதோ சம் இஷ்யூஸ் அந்த மாதிரினா கூட நீங்கள் கால் பண்ணி நான் உங்களுக்கு கைட் பண்ணுவோம். உங்களுக்கு என்ன மாதிரி இஷ்யூஸ் வந்தாலும் நான் கைட் பண்ணுவோம். டாக்டர் வந்து அதுக்கு என்ன மெடிசன்ஸு 80% நாங்கள் கைட் பண்ணுவோம். முடியாத பட்சத்தில் டாக்டர்ஸ் இருக்காங்க, டாக்டர்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் எது கேட்டாலும் நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம். நம்மகிட்ட பேசிக்காக பார்த்தீங்கன்னா இது ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் ஸ்டார்டிங் வெரைட்டிஸ் இருக்குது, அது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் சொல்லுவாங்க, பீச் கேஸ் பேர். ரொம்ப க்யூட்டாக இருக்கும், ரொம்ப ஹைப்பரு, ஃப்ரெண்ட்லி, ரொம்ப ஃப்ரெண்ட்லி நேச்சரு. இதுங்க விளையாடும் போது ரொம்ப ப்ளேஃபுல் அதிகமாக இருக்கும். நல்லா க்யூட்டாக விளையாடுவாங்க, அழகாக இருப்பாங்க. இது யங் பேர்டு வந்து பீக்கில் பிளாக் இருக்கும். ஏஜ் ஆக உங்களுக்கு ரெட் ஃபேஸ் வந்துட்டு
பிளாக் பீக் வந்து ஒரு மாதிரி எல்லோ அண்ட் ஒயிட் பீக் மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. லுக் வைஸும் அழகாக இருப்பாங்க. ஃபுல் க்ரீன், ரெட், ப்ளூ, ஆரஞ்சு எல்லாமே மிக்ஸ் ஆகி வருவாங்க இந்த பேர்டில். இதே நம்மக்கிட்ட கலர்ஃபுல்லான பேர்ட்ஸ்லாம் இருக்குது. அதுலேயே உங்களுக்கு ஆஃப்ரிக்கன்லேயே வந்து உங்களுக்கு இது வந்து ஆலிவ் பீச் பைட்டும், ஃப்ளூட்டினோ ஆலிவ் பீச் பைட்னு சொல்லுவோம். இது ஒரு வெரைட்டி இருக்குது. இதுவும் நல்லா க்யூட்டாக அழகாக இருக்கும். இது அதை விட ஒரு 3 month ஓல்டு, 3 to 4 month ஓல்டு. அது 3 month இருக்கும் உங்களுக்கு. நல்லா க்யூட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. லுக் வைஸ் எல்லாமே அழகாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா காக்டைல் இருக்குண்ணா. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா காக்டைல்ஸ் இருக்குது. இது லட்டினோ பேர்ல் சொல்லுவாங்க இவங்க பேர். நல்ல ஃப்ரெண்ட்லி நேச்சர் பேர்டு. சரி ஓகே ஓகே. லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா அழகாக இருப்பாங்க. பேர்ல் காக்டைல், லட்டினோ பேர்ல்னு சொல்லுவாங்க இது பேர். இது நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸும் இருக்குது. இது வந்து ஃபுல் லட்டினோன்னு சொல்லுவாங்க. இது ஒரு டைப் இருக்குது, ஃபுல் லட்டினோன்னு இதை. நல்லா ஹைட் வந்து ரெட் ஐஸ் வரும் அண்ட் ஒயிட் அண்ட் எல்லோ மிக்ஸ் மாதிரி வரும். இதில் நம்ம ரெகுலராக வந்து நிறைய கஸ்டமர்ஸ் லைக் பண்ணி வாங்குறதுக்கு இந்த பேர்ட் லைக் பண்ணி வாங்குவாங்க. இதே இன்னொரு வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா பேர்ல் பைடுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஆரஞ்ச் பேட்ச் வரும் ஃபேஸில். இந்த லுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேஸில் வந்து ஆரஞ்ச் பேட்ச் வரும். இதில் வந்து பேட்ச் இருக்காது. இது வந்து இந்த அல்பினோ சீரியஸில் வர வெரைட்டிஸ் இது எல்லாமே. பேர்ல் பைடுன்னு வாங்க, இது லட்டினோ பேர்ல்னு வாங்க, இது பீச் ஒயிட் ஃபேஸ் பேர்ல்வாங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃபேஸ் மட்டும் இருக்குது. இன்னும் நிறைய வெரைட்டிஸ்லாம் இருக்கும் உங்களுக்கு இதுலேயே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து லாரி கிட் சொல்லுவாங்க. இதுலேயே 2 வெரைட்டிஸ் இருக்குது. இது ரெட் காலர் லாரின்னு காலரில் பார்த்தீங்கன்னா ரெட்டிஷ் வரும். இது வந்து ரெயின்போ லாரிஸ்னுவாங்க. 2 வெரைட்டிஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இது வந்து நல்ல செம்ம க்யூட்டான பேர்டு. இது ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கும். நல்லா பேசுகிற வெரைட்டிஸும் நல்லா பண்ணும். இதுக்கு ஃபுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஆக்டிவிட்டீஸு டோட்டலாக வேறு. வெறும் ஜூஸி ஐட்டம் தான் நம்ம சாப்பிட்றது எல்லாமே. நெட்ஸு இது மாதிரிலாம் சாப்பிட மாட்டாங்க. வெறும் ஜூஸ் தான் உங்களுக்கு ஃபுல் பப்பாயா, ஆப்பிள். இதுக்குன்னு வந்து நெக்ஸ்ட் இதுக்குன்னு A19 அந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக் ஃபார்ம்லாம் தருவோம். இல்லைனா இதுக்குன்னு ஹார்லாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மெடிசன் வருது, அது கொடுப்போம். நிறைய இந்த மாதிரி ஐட்டம்ஸ் அது ஃபுல் சாப்பிடும். மல்டி கலர்ஸ் எல்லா கலர்ஸும் இருக்கும் இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. ரெட்டிஸில் செம்ம கலர்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ப்ளேஃபுல் ஆக்டிவாகவும் இருப்பாங்க. ரெயின்போஸ் கலர்ஸ் மாதிரி இருக்குது. லுக் வைஸாக நல்லா அழகாக இருக்கும். டான்ஸ்லாம் நல்லா ஆடுவாங்க. நல்ல ப்ளேஃபுல் வெரைட்டிஸ் இது. இதில் அதிகமாக ட்ரெண்டிங் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இது மாங்க் பேரட் சொல்லுவாங்க. இது பேர் மாங்க் பேரக்கெட்வாங்க. இது க்ரீன் மாங்க்கு, இது வயலட் மாங்க் இருக்குது. இதுலேயே வந்து இதுலேயே ப்ளூ மாங்க் இருக்குது நம்மக்கிட்ட. இதுலேயே சினமன் மாங்க். இத்தனை வெரைட்டிஸ் இருக்குது. இல்லை எல்லோ இருக்குது, பியூர் ஒயிட் அல்பினோ மாங்க் இருக்குது, நிறைய இருக்குது, மாவு இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதுதான் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குன்னா இது நல்லா பேசும். கிரே பேரட்டுக்கு அடுத்தது இது நல்லா ஸ்பீச் பண்ணும். அதனால் உங்களுக்கு இது வந்து பேசிக் லோ பட்ஜெட்லன்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு நல்லாவே பேச ஆரம்பிக்கும். டாக்கிங் பேரட் கேட்குறவங்களுக்கு இது பெஸ்ட்டான பேர்டு. நல்லாவும் மார்க்கெட்டில் இன்னைக்கு ஃபீல்டில் வந்து நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கு இந்த பேர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா. எல்லாமே டாக்கிங் வைஸில் நல்லாயிருக்கும். ஃபைட்டர் பேரட் சொல்லுவாங்க. இது மாங்க் ஃபைட்டர் பேரட் சொல்லுவாங்க. லைஃப்பும் நல்லா வரும் உங்களுக்கு. ஒரு 15 இயர்ஸ்க்கு மேலே உங்களுக்கு லைஃப் டைமும் நல்லாயிருக்கும். பேர்டு ஹெல்த் வைஸ் நல்லாயிருக்கும். நீங்கள் இதை செக் பண்ணி தான் வாங்க போகிறீங்க. பேர்டுலாம் சப்போஸ் வெளியே ஒரு ஷாப்பில் வாங்க போகிறீங்கன்னா பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஹை இன்ஃபெக்ஷன் சில பேர்ட் வரும். இந்த ஹைலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக்காக இருக்கும். இதில் ஒரு மாதிரி ரெட்டிஷ் சிம்பிள் மாதிரி வரும். ரொம்ப ரெட்டிஷ் மாதிரி லிங்க் ஒரு மாதிரி அது மாதிரி இருந்தால் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது இந்த மோஷன் பேர்டை வந்து லூஸ் மோஷன் மாதிரி இது வரைக்கும் ஓட்டிகிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் பேர்டுக்கு ஏதோ டைரி இஷ்யூஸ் ஏதோ ஒன்று உள்ள இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது பாடி ஹெல்த் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபேட்டாக இருக்கா, இந்த இடம் வந்து ரொம்ப லீனாக இருக்கும். லீன் ஆகிட்டு அதுக்கு ஏதோ வயிற்றுல இன்ஃபெக்ஷன் இருக்குது அந்த மாதிரி இஷ்யூ இருந்தால் அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணி வாங்கலாம். கால் பெண்டெல்லாம் இருக்கா, காலில் பெண்ட் இருக்கா, ஸ்ட்ரைட்டாக இருக்குல்ல, சில பேர்டு வந்து ஒய்டாக இருக்கும். அந்த மாதிரிலாம் தான் இது இஷ்யூ இருக்குன்னு அர்த்தம். அது நிற்கும் போது நல்லா கிரிப் பண்ணி நிற்கிறா பேர்டு. இதெல்லாம் செக் பண்ணி வாங்கினாலே உங்களுக்கு பேர்டு ஹெல்த் வைஸ் வந்து எல்லாமே நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இது வந்து கண்ணூர் வெரைட்டிஸ் இருக்குது. ஸ்மால் கண்ணூர் சொல்லுவாங்க. இதுலேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது எல்லோ சைடட் பைனாப்பிள் கண்ணூர் சொல்லுவாங்க. இது நேம் வந்து பைனாப்பிள் கண்ணூர். லைட் க்ரீன் அண்ட் எல்லோ மிக்ஸ் மாதிரி இருக்கும். இதுலேயே ப்ளூ எல்லோ சைடட் கண்ணூர்வாங்க.
இது ஒரு டைப் இருக்குது. இதே வந்து உங்களுக்கு இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பைனாப்பிள் கனவு ஃபர்ஸ்ட் ஒன்று இருக்குது. இது வந்து உங்களுக்கு க்ரீன் சிக் கனவு சொல்லுவாங்க. இது வந்து எல்லோ சைடட் கனவு. இது ப்ளூ எல்லோ சைடட் கனவு, ப்ளூ க்ரீன் சிக் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இதில் நிறைய மல்டி கலர்ஸ்லாம் இருக்குது. இதுலேயே வந்து நம்மக்கிட்ட சன் சிக் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இது பார்த்தீங்கன்னா சன் கனவு சொல்லுவாங்க. இதில் மோஸ்ட்லி ஜாண்டியா கனவுன்னு ஒன்று வைப்பாங்க. இது வந்து ஃபுல் க்ரீனில் இருக்கும். அது இந்த மாதிரி எல்லோ ஷேடஸே வராது, அது ஜாண்டியா கனவுவாங்க. இது சன் கனவு. அந்த வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லோ டாமினேட்னுவாங்க. அந்த வெரைட்டிஸ்லேயே இருக்குது. சிக்ஸ்லேயே உங்களுக்கு வந்து நல்ல கலர்ஃபுல் வரும். இதில் மோஸ்ட்லி கலர்ஃபுல் வரும், க்ரீனிஷாக தான் வரும். 8 to 9 மந்த்ல தான் உங்களுக்கு இந்த கலரேஷன் வரும். நம்மக்கிட்ட 2 months 3 months நம்மக்கிட்ட இந்த கலரேஷன் இருக்குது. ஹேண்ட் ஸ்டிக்கும் நம்மளுக்கு இதே பேஸில் கலரேஷன் வரும். இருக்கு பாருங்க, ஹேண்ட் ஃபீடிங் ஸ்டிக்கில் நம்மக்கிட்ட இதே ரேஷனில் கலரேஷன் இருக்குது. ஹேண்ட் ஃபீடிங் ஸ்டிக்லேயே இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம பேசிக்காக பார்த்தீங்கன்னா இது காக்டைல்வாங்க. காக்டைல் ஹேண்ட் ஃபீடிங் ஸ்டிக். இதில் வந்து டீனோன்னு வாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டேண்டு பார்த்தீங்களா, அந்த ஒரு இதில் ஹைட் செட்டைஸ் வரும். சின்ன குட்டி டீன் நல்லா ஃபீட் பண்ணுற மாதிரி. நம்மக்கிட்ட வந்து நல்ல ஹேண்ட் ஃபீடிங் வாங்குற மாதிரி தான் போகும். நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஈஸியாக இருக்கும் ஃபீட் பண்ணுறதுக்கும். ஜஸ்ட் நம்ம ஃபீட் பண்ணும்போது பேசிக்காக நம்ம ஒவ்வொருத்தர் க்ராப் நீடில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பைப் விடுவாங்க, தென் கப்பி விடுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அது விஷயம் தெரிஞ்சால் நீங்கள் பண்ணலாம். தெரியாதவங்க வந்து மோஸ்ட்லி பண்ணாதீங்க. ஏன்னா சில பேர் பண்ணிவிட்டு க்ராப்பில் வந்து டியூப் இருந்துச்சு, அது எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பேர்ட் ரொம்ப சிக் ஆகிடும். அந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் வெறும் நார்மல் என்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா இப்படி கை வாங்கி காமிச்சினாலே பேர்ட் சூப்பராக ஆகும். இந்த மாதிரி கேட்டோம்னா நீங்கள் பொறுமையாக இன்செட் பண்ணும்போது பொறுமையாக ஆன்சர் பண்ணாலே நீங்கள் சூப்பராக வாங்கும் பேர்டு. இதில் வந்து காக்டைல் ஸ்டார்டிங் இருக்குது நம்மக்கிட்ட. இல்லை இது லுட்டினோ காக்டைல், இது பியூர் ஒயிட் அல்பினோ ரெட் ஐஸ். இது லுட்டினோ எல்லோவில் ரெட் ஐஸ். இது ரெண்டுமே இருக்குது. காக்டைல் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எப்பவுமே அவைலபிலிட்டி இருக்கும். கனூஸ் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இது பைனாப்பிள் கனூரில் எக்ஸ்ட்ராக்டர்னு வாங்க. நல்லா செஸ்டெல்லாம் ரெட்டு வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இது நார்மல் பைனாப்பிள் கனூர். இது நார்மல் பைனாப்பிள் கனூர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா செஸ்ட்டில் எல்லோ இஷ்யூ இதெல்லாம் அதிகமாகவே இருக்கும். நல்லது லுக் வைஸாக உங்களுக்கு அழகாக இருக்கும், க்யூட்டாக. நீங்கள் இந்த இதெல்லாம் ரைஸ் பண்ணி வளர்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கும். ஃப்ரீ ஃபைட்லாம் நீங்கள் பண்ணணும்னா இதில் ஈஸியாக ட்ரை பண்ணலாம். க்யூட்டாக பண்ண வந்து வராது, ஃப்ரீ ஃபைட்டில் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி சிக்ஸ்லாம் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லோ சைட் லாஸ்ட் ஒன் மந்த்ல உங்களுக்கு க்ரீன் கலர் அண்ட் எல்லோ வரும். எல்லோ அண்ட் ரெட் சைஸ் வரும், ரெட் ஃபேக்டரி. இந்த மாதிரி வெரைட்டிஸும் உங்களுக்கு கிடைக்கும். அதே பார்த்தீங்கன்னா சன்சிக் கலர். இது ரொம்ப ரேர் கலெக்ஷன். இது ஃபுல் எல்லோ அண்ட் ரெட் ஐல. இது ரொம்ப ரொம்ப ரேர் கலெக்ஷன். சன்சிக் கலர்னு சொல்லுவாங்க. இந்த வெரைட்டிஸும் நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கும். நீங்கள் கேட்டீங்கன்னா தரோம். இது ஆப்ரிக்கன் லவ் பேர்ட் சிக்கு. உங்களுக்கு ப்ளூ மார்க்னு சொல்லுவாங்க. இதுவும் நம்ம கிட்ட ஆப்ரிக்கன் லவ் பேர்ட் சிக்ஸும் நம்ம இதில் தான் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா சன் கலர் எல்லோ டாமினேட், ஃபுல் எல்லோ டாமினேட் சிக்ஸ். இது லுக் வைஸ் நல்லா அழகாக இருக்கும், கலரேஷன் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா 1.5 years 2 years தான் உங்களுக்கு ஸ்டார்ட்டே ஆகும். இப்போ நம்ம குட்டிலே வந்து இது வருதுன்னா இது ஒரு பேரண்ட் வரைக்கும் நம்ம கிட்ட நல்லா குவாலிட்டியான பேரண்ட்ஸ் தான் இந்த மாதிரி கலர்ஸ் வரும். மற்றபடி க்ரீனிஷாக தான் எல்லாம் வரும். தென் பார்த்தீங்கன்னா மார்க் சொன்னீங்க உங்களுக்கு. மார்க்கில் நம்மக்கிட்ட இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டில் ரெட் ஐ இருக்குது. ஐஸ் ரெட் ஐ வரும், பியூர் ஒயிட்டு. இதில் நம்ம இப்போ எல்லோ இருக்குது, எல்லோ கொடுத்தாச்சு. இப்போ இது இருக்குது, ப்ளூ இருக்குது. ப்ளூவும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன கலர் வேணாலும் சிக்ஸ் வேணாலும் அவங்க அரேஞ்ச் பண்ணிட்டு. இது வந்து அம்பர்லா பக்கத்து விடுவாங்க. இவன் எங்கள் கடையோட வந்து ரொம்ப பெட்டி, நல்லா பேசுவான். நீங்கள் யார் கஸ்டமர்ஸ் வந்தாலும் நல்லா பேசுறது, டான்ஸ் ஆடுறது எல்லாமே பண்ணுவான். நல்லா ஃப்ரீ ஃபைட்ஸும் நல்லா பண்ணுவான். நல்லா ரொம்ப செல்ல வேண்டாம், பேசுறதுலேருந்து எல்லாமே சரி, நல்லா பேசுவான். மெஸ்ஸி, ஹலோ மெஸ்ஸி, மெஸ்ஸி சொல்லுங்க. மெஸ்ஸி, மெஸ்ஸி எங்க? மெஸ்ஸி, ஹலோ மெஸ்ஸி சொல்லுங்க. மெஸ்ஸி, மெஸ்ஸி, ஹலோ மெஸ்ஸியா நீங்கள்? மெஸ்ஸியா நீங்கள்? நல்லா பேசுவாங்க. பேசிக்கலாம், சூப்பராக பேசுவாங்க. பசங்க நல்லா பிளேட்டு. மெஸ்ஸி, மெஸ்ஸி கம்மியா, மெஸ்ஸி கம்மியா, குட் பாய் கம்மியா. இந்த போர்டு சேட்டலாகவே வளர்க்கலாமா? ஏன்னா இப்போ நீங்கள் டேப்டு பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் சொல்லுவாங்க சிங்கிளாக வளர்க்கலாமா, பேரா வளர்க்கலாமா, இல்லை பேரா வளர்த்தா ஏங்கிடுமா அப்படின்னா அப்போல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த சிங்கிளாக வச்சிங்கன்னா பேர்ட் பொறுத்த வரைக்கும் அதுக்கு நம்மள மாதிரி தான். நம்ம சிங்கிளாக இருக்கும் போது ஒரு ஏக்கம் இருக்கும், அதேமாதிரி அவங்களுக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும். அது எப்படி மோஸ்ட்லினா இப்போ சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் வளர்க்கும் போது நம்மக்கிட்ட ஒருத்தர்கிட்ட ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கும். ஏன்னா நம்மள அது வந்து அவருக்கு ஃப்ரெண்டாக ரிலேட்டிவாக இல்லை சம்திங் ஏதோ ஒரு
ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நம்மளை வந்து ரொம்ப இது பண்ணிக்கும் ஏற்றுக்கும் போது வரவங்க எடுத்துக்கலாம். ஜஸ்ட் அதுக்கு ஒரு மேலாக ஒரு ஃபீமேலாகவும் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கும் நம்மக்கிட்ட. அப்படி வச்சிங்கன்னா உங்ககிட்ட ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கும். பட் பேராக தான் அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் அதிகமாக இருக்கும். நம்மக்கிட்ட ரொம்ப அவாய்ட் பண்ணுவாங்க. டேம்டை பொறுத்த வரைக்கும் அதான் நீங்கள் எப்போவுமே டேம்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வளர்த்துட்டு அதையும் பார்க்கணும். இப்போ அதுக்கு வரும்போது ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் நீங்கள் அதுக்கு பேர் கூட பேர் பண்ணி விடலாம். அப்போ ரொம்ப செக்யூரிட்டியாக நீங்கள் வளர்க்குறீங்க, அது ஓகே. வளர்க்குறீங்க, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நல்ல ரிலீஸ் ஆகும். ஸ்ட்ரெஸ்ஸு இந்த டாக்டர்ஸ் கிட்டலாம் போகிறாங்க பார்த்தீங்களா, எனக்கு ஒரு டென்ஷனு, எனக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது, இவங்ககிட்ட வாங்க, ரொம்ப ரிலீஃப் ஆகிடும். அந்த இஷ்யூஸே இருக்காது. ஒரு ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும். நல்ல மெடிடேஷன் உங்களுக்கு. இதில் என்ன சொல்கிறது, இதை நீங்கள் லவ் பண்ணி இதை ரொம்ப பிடிச்சி போய் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைஃப்பில் இதை விட மெடிசனே கிடையாது. உங்களுக்கு எல்லாமே ப்ராப்ளம் தேடும். அந்த மாதிரி இது நீங்கள் எடுத்து ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் நீங்கள் அவங்க டென்ஷன் உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸில் எல்லாமே கிளியர் ஆகி நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதுக்கிட்ட பழக ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்கும். நான் ஆல்ரெடி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிவிட்டு நிறைய டென்ஷன்லாம் இருந்தது. இவங்ககிட்ட வந்தோம்னா அந்த டென்ஷன் ஆஃபீஸே வச்சு இருக்குலன்னு இதில் இறங்க இதில் வர முடியல. ஆமாம், இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ என் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த 3 டாக்ஸ் இருக்குது. தென் பேர்ட்ஸ், மாடி உள்ள பேர்ட்ஸ் வச்சுருக்கேன். கீழே ஒரு காப்பர் டேபிள் வச்சுருக்கேன். நிறைய பேர்ட்ஸ் வச்சுருக்கேன். அதுமாதிரி அவங்களாம் ஒரு 10 நிமிஷம் அவங்களுக்கும் ஒரு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் நான் கடைக்கு வருவேன். இப்போ ஒரு பேர்டு வந்து நம்ம டைம் இருக்கணும். நம்ம இல்லை இன்னொரு ஃபீமேலோ ஒரு மேலோ வாங்கிட்டு வரோம்னா இப்போ இவங்களை பார்த்து நம்ம கிட்ட அவங்க வந்து டேம்டாக நிறைய சான்ஸ் இருக்கா? அப்படி சொல்ல முடியாது. என்னன்னா இப்போது டேம்டு பேர்டுன்னு எப்படி எதை வச்சு சொல்கிறோன்னா, நீங்கள் வைல்டு பேர்டுக்கும் டேம்டுக்கும் பேர்டுக்கும் வித்தியாசம் என்னன்னா, டேம்டு பேர்டு வந்து நம்ம சிக்கில் வந்து ஒரு ஹியூமன் இப்போ நம்மளே பார்த்தோன்னா ஒரு பெரிய ஆள் வருவான். ஒரு பெரிய இவ்வளோ பெருசாக இருக்கானே, ஒரு பேசிக்காக உருவத்தை பார்த்தா பயந்துருவீங்க. அந்த மாதிரி தான் புதுசாக அவங்க வெளி உலகம் வந்தவொடனே பார்ப்பாங்க. நம்மளாம் நம்ம தொந்தரவு கிடையாது. நம்ம கை கொண்டு போனோம்னா நம்மளோட பெரிய கை வந்து ஒரு பயம் இருக்கும். அது ஒரு வைல்டு பேர்டு. கொண்டு வந்தோடனே பயந்துருவாங்க. ஏன்னா அவங்க பேரண்ட் கிட்ட இருந்து வளர்ந்து அவங்க வெரைட்டிஸ் மட்டும் அவங்களோட எண்ணத்தை மட்டும் பார்த்து வெளியே வந்துருவாங்க. அவங்களுக்கு அது ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும். இது நம்ம சிக்ல இருந்து எடுத்து வளர்க்குறோம். நம்ம ஹியூமன் யாரு நம்மள வந்து அது ஒரு பேரண்டா ரைஸ் பண்ணி பார்த்துப்பாங்க. குட்டியிலேருந்து பார்த்ததுலேருந்து ஓகே இவங்க அப்பா அம்மா அப்படின்ற பெஸ்ட் வரும், இல்லை ஃப்ரெண்டு ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வரும். தென் இப்போ பழகிடும். நம்ம அடிக்கிறதுல எதுவுமே பண்ணுறதை எடுத்து வைக்கிறோம், தீனி வைக்கிறோம், கொஞ்சம். அதனால நம்மக்கிட்ட ரொம்ப அஃபெக்ஷன். அதான் டேம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணதான் அது நம்மக்கிட்ட ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கும். நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாமல் அது வைல்டு பேர்டோட டைம் பண்ணலாம். அது எப்படி பண்ணணும்னா, நீங்கள் சொன்ன ஸ்பெண்ட் பண்ணணும். நீங்கள் அதுக்கு ஃபுட்டு வைக்கிறது, நீங்கள் தட்டில் வைக்காமல் கையில் கொடுத்து போனீங்கன்னா ஒரு 2 டைம்ஸ் பார்த்து பயப்படும். 3rd டைம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சோம். 4th டைம் நிறைய ஸ்டெப்போ சாப்பிட ஆரம்பிச்சோம். அதுவும் உங்ககிட்ட பழகும். பட் இந்த ஆன்ஃபீடிங் வந்து எடுத்து வச்சு ரைஸ் பண்ணி டைம் பண்ணுற அளவுக்கு இது பழகாது. வைல்டு பேர்டை பொறுத்த வரைக்கும் இது அதுக்கு உள்ளதுக்கு அதுக்கான டைமை ஸ்பெண்ட் பண்ணி நம்ம கொஞ்சம் அஃபெக்ஷன் காமிச்சா அவங்க டபுளாக காப்பாங்க. நம்ம கிட்ட பாசத்தை காமிச்சா தான் பாசத்தை. நம்ம ஃபுட்டு மட்டும் வச்சுட்டு கேஜில் லாக் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டு வந்து இருப்பாங்க. இதுதான். தென் நம்மக்கிட்ட ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சுகர் கிளைடர் ஃப்ளைங் ஸ்குரில்ஸ். இது யாரு நம்மக்கிட்ட வந்து ஆல்ரெடி ஒரு 30% நம்ம ப்ரீடிங்கே பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப ரேர் கலெக்ஷன்ஸ். இது ஃப்ளைங் ஸ்குரில்னு சொல்லுவாங்க. இதோட ஸ்பெஷல் என்னென்னா, நம்ம நார்மல் கிளைடரோட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். லுக் வைஸ் எல்லாமே நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தென் இப்போ இது குதிக்கும் போது பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மல் அணில் குதிக்கும் போது இது டவுனில் குதிக்கும். இது குதிக்கும் போது கொஞ்சம் லேண்ட் ஆகும்போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஒரு 10 அடி 15 அடி தள்ளி டிஸ்டன்ஸ் குதிக்கும். அதாவது ஒரு ஸ்பெஷல். 2வது குட்டி போடும்போது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சின்னதாக போடும்போது இது கங்காரு மாதிரி பவுச் இருக்குது. அந்த பவுச்சில் உள்ள தான் குட்டியே போடும். அதாவது ஒரு ஸ்பெஷல். இது நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நார்மல் கிரே ஃப்ளைங் ஸ்குரில்ஸ் சொல்லுவாங்க. சுகர் கிளைடர். இது வந்து ரிங்கல் டைல் மார்க்கிங்கில் வரும். பியூர் ஒயிட்டில் டைல் மட்டும் பிளாக் ஹெட்டு இந்த மாதிரி வரும். 4 காலில் ஒயிட் மாதிரி இந்த வெரைட்டிஸ் ஒன்று இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா இது ஃபுல் டைல் ஒயிட்டு 4 கால் ஒயிட்டு, ஹெட்டு லைட்டாக ஒயிட் வரும். இது ஒரு டைப்ஸ் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் இருக்குது. அதில் இது பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் சுகர் லைட்டர்னு சொல்லுவாங்க. இது ஒரு வெரைட்டிஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இது எல்லாமே அடல்ட்ஸு. உங்களுக்கு இதில் பேபிஸ் வேணாலும் நம்மக்கிட்ட எப்போவுமே ரெகுலராக கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா கிரே பேபிஸ் ஸ்டார்டிங் இது சின்ன சைஸ் வரும். இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இதிலே பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் வரும். பியூர் ஒயிட் வேணும்னா இது பியூர் ஒயிட் உங்களுக்கு நம்ம டைப் வரும். இதெல்லாம் வந்து பியூர் ஒயிட். சரி இதெல்லாம் வந்து பியூர் ஒயிட். இந்த கிரே இருக்குது, ஒயிட் இருக்குது, தென் பை கலர் ஸ்பைடு வரும். இது 3மே நம்மக்கிட்ட எப்பவுமே கிடைக்கும். உங்களுக்கு எப்போ வேணும் நீங்கள் நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். தேங்க்யூ. Tell me pretty lies, look me in the face, tell me that you love me, even if it's fake.